மகாபெரிவா அருளிய அருள்வாக்கு. குடும்பத்திற்கு சேவை செய்வதோடு நம்மை சுற்றியுள்ள சமுதாயத்திற்கும் சேவை செய்ய வேண்டியது நமது கடமை. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் குழந்தை தானே வளரும் என்பது சேவையின் பெருமையை உணர்த்தும். பிறருக்கு தொண்டு செய்து வருபவனுக்கு கடவுளின் அருள் நிச்சயமாக இருக்கும். சேவை மனப்பான்மை கொண்டவர்கள் ஒன்று கூடி செயலாற்றுவதே நல்லது. பொழுதுபோக்கில் ஈடுபட்டு மகிழ்வதை விட சேவையில் ஈடுபடுவதே உண்மையான மகிழ்ச்சி. சேவையில் ஈடுபடுவதே உண்மையான மகிழ்ச்சி. ஜெகத்குரு காஞ்சி காமகோட்டி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளிய அருள்வாக்கு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம்.